ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிஸ்டர் சமையல். நான் உங்கள் கல்பனா. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சிக்கன் பொடிமாஸ் சூப்பராக எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் பொடிமாஸ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை வேக வைக்கணும். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ரொம்ப சுத்த விட்டுறக்கூடாது. ஒரு சுற்று விட்டாவே சிக்கன் நல்லா கிரைண்ட் ஆயிரும். இப்போது இந்த மாதிரி ஒரு சுற்று விட்டு நான் சிக்கனை அரைச்சிட்டேன். இப்போ பொடிமாஸ்க்கு தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அதில் ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடட்டும். நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாய் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு மசாலாவில் எண்ணெய் பிரியிற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அண்ட் ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்க சிக்கனையும் இதில் சேர்த்திட்டு மசாலாவில் சிக்கன் நல்லா கோட் ஆகிற வரைக்கும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவில் சிக்கன் நல்லா கோட்டாகி சிக்கன் பொடிமாஸ் தயாராகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் பொடிமாஸ் ரெடி. எப்பவும் போல் சிக்கன் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.